பாட்டி கும்பல். என்ன ப்ரோ இது பாகுபலி? ஜிகர்தண்டா நான் சொல்ல மாட்டேன் இது, பட் ஓகே இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கு. வெல்கம் டு கௌஷிக் எக்ஸ்ப்ளோர்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து எனக்கு இன்றைக்கி காலிலேருந்து ஒன்று தோடிட்டே இருந்தது ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு. ஸோ அதனால் நான் எங்கே வந்திருக்கேன்னா பாருங்கள், ஃபலூடா மினி ட்ரக். கடை பேர் வெறும் ஃபலூடா தான். ஃபலூடா இங்கே ஆக்சுவலி இங்கே என்ன இருக்குன்னா ஃபலூடா இருக்குது, அப்புறம் ஐஸ்கிரீம்ஸு, தென் ஜிகர்தண்டா இருக்குது. ஆக்சுவலாக மதுரையில் ட்ரை பண்ண ஜிகர்தண்டா வேறு லெவலில் இருந்தது. அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இங்கே வந்து ட்ரை பண்ணுறேன் ஜிகர்தண்டா. அப்புறம் இங்கே ரப்டி குல்ஃபின்னு இருக்குது. நம்ம சாதா குல்ஃபி சாப்பிட்ருக்கோம். ஸோ ரப்டி என்னன்னு தெரில. ஸோ வாங்க போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் தென் இன்னும் என்ன விஷயம்னா, இந்த கடை வந்து செட்டப் சூப்பராக, இந்த குட்டி யானையா சின்ன யானையா சொல்லுவாங்களே ப்ரோ, அந்த இதில் வந்து சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் கஸ்டமைசேஷன் தான் நல்லாயிருக்கு. இது எங்கே இருக்குன்னா லொக்கேஷன் வந்து இந்த ஹைவேஸ் இருக்கும்ல, NH ஓடுசு GST ஹைவேஸு. ஸோ அங்கே தான் இருக்குது. நான் உங்கள் லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க நான் இப்போ நம்ம 2 இது ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃபலூடா. ஸோ வந்துருச்சு. ஆக்சுவலாக 2 ஆர்டர் பண்ணியிருந்தேன். நம்ம நண்பருக்கு ஒன்று பின்னாடி நிற்கிறாப்புல. ஸோ நீங்கள் பாருங்களேன், ஃபலூடா இது ஜெல்லி க்யூப்ஸ் போட்டிருக்காங்க. ஆரஞ்ச் ஃப்ளேவர் நினைக்கிறேன். குட். இங்கே பாருங்களேன், ஆக்சுவலாக இது ஃபுல்லாக முழுக்க வெள்ளையாக இருக்குது. ஸோ உள்ளே கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி ரேசன்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க உள்ளே. இது ஆட் பண்ணியிருக்காங்க, ரோஸ் மில்க் எசன்ஸு. ஸோ வெயிட் பண்ணால் நைஸ். ஆக்சுவலி அந்த வெர்மி கோழி போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரூட்ஸு அதெல்லாம் கம்மியாக போடுனாலும் அந்த ஃபலூடா டேஸ்ட்டு உனக்கு வருது, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் வந்து 2 ஸ்கூப் போட்டிருப்பாங்க போல். ஏன்னா நீங்கள் உள்ள கிண்ட எனக்கு ஐஸ்கிரீம் தான் வந்துகிட்டே இருக்குது. ஐஸ்கிரீமு ரேசன்ஸ் வந்து நல்லா ஜெனரஸாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு பைட் நீங்கள் போகும்போது ரேசன்ஸ் வரும். குட். ஸோ நம்ம இது பண்ண வச்சதா இருக்குண்டா. ஓகேவா கைஸ், இது வந்து நம்ம இது ஆர்டர் பண்ணியிருந்தோம், பாதாம் ஷேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஒரு ரப்டி குல்ஃபின்னு ஒன்று டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருந்தேன் நான் பண்ணலான்னு, அது பண்ணியிருந்தோம். அப்புறம் ஜிகர்தண்டாவும் பண்ணியிருக்கோம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது பாதாம் ஷேக்கா. ஸோ வாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த கலரே சூப்பராக இருக்குது, நல்லா அந்த எல்லோயிஷ் கலர். ஸோ வாங்க. அவ்வளோ திக்காக இருக்குது. அந்த பிஸ்தா இருக்கும்ல, அவ்வளோ நிறையா போட்டிருக்காங்க. பிஸ்தா பாதாம் போட்டிருக்காங்க. எனக்கு அந்த பாதாம் ஃப்ளேவரோட எனக்கு பிஸ்தா ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்குது. குட். நல்லாயிருக்கு, நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் இது நம்ம சாப்பிட்டது தான், ஒரு ஃப்ரெண்டுக்கு காலி பண்ணிட்டாப்புல. ஸோ வாங்க நம்ம தென் திஸ் ஒன். மை காட், இது வந்து ஜிகர்தண்டா தான், ஃபலூடா போட்ட மாதிரியே. சூப்பர். அந்த ஜெல்லினா போட்டு வேறு லெவலில் இருக்குது. சேம் இது தான், நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு இது பையனா ஸ்வைப் எனக்கு நான் ஒரு பைட் போயிடுறேன். ஆக்சுவலாக எனக்கு ஜிகர்தண்டா பிடிச்ச ஃப்ளேவரோட எனக்கு அந்த ஃபலூடா ஃப்ளேவரை சேம் தான் தெரியுது. பட் இங்கே என்ன நான் டிஃப்ரென்ஸாக சொல்கிறேன்னா, ஃபலூடா வந்து வெனிலா ஐஸ்கிரீம் ஆட் பண்ணியிருந்தாங்க, இங்கே வந்து மேங்கோ ஐஸ்கிரீம் ஆட் பண்ணியிருக்காங்க.
பட் ஓகே ஃபைன். பட் எனக்கு ஜிகர்தண்டா நான் சொல்ல மாட்டேன் இது. பட் ஓகே இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கு. பட் ஜிகர்தண்டாமே தெரில கன்ஃபார்ம். ஏன்னா நான் முதல்ல குடிக்கும்போது ஜிகர்தண்டா வந்து டாப் நாச் வேறு லெவலில் இருந்தது. நம்ம அதே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது தான். பட் இருந்தாலும் எனக்கு அந்த ஜிகர்தண்டா ஃப்ளேவர் வரல. எனக்கு ஒரு ஃபலூடாவில் வெண்ணிலா ஐஸ்கிரீம் பாலில் மேங்கோ ஐஸ்கிரீம் ஆட் பண்ணால் என்ன ஃப்ளேவர் வருது. ஓகே பட் டேஸ்ட் நல்லாயிருக்கு. தென் திஸ் ஒன் குல்ஃபி இது என்ன சொன்னாங்கன்னா ரபடி குல்ஃபியா. ஸோ வாங்க யார் என்ன ப்ரோ இது பாகுபலி ஐஸ்கிரீம் வந்துச்சு. இது ஷேப்பே என்னன்னு தெரியல இது. ஸோ வாங்க. ஆக்சுவலாக வந்து டு பி ஆனஸ்ட் எனக்கு நான் குல்ஃபி ஃபேன் இல்லை. எனக்கு அவ்வளோ குல்ஃபி பிடிக்காது. சாப்பிட்டதும் கிடையாது. குல்ஃபி அவ்வளோ சாப்பிட்டதும் கிடையாது. பட் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல ரபடின்னு. அந்த மலாய் ஃப்ளேவர் வருது இல்லை பாருங்க. அந்த பாதாம் தான் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும். நிறையா போட்டிருக்காங்க பாதாம்னா. நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாக ஒரு பைட் போகும்போது குட். பிகாஸ் சரிண்டா இது நான் முன்னாடி நான் குல்ஃபி சாப்பிட்டதில்லை. பட் எனக்கு தெரிஞ்சு ஓகே இந்த பாதாம் தான் எனக்கு தெரிஞ்சு நிறையா ஆட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் இந்த பாதாம் ஃப்ளேவர் அதிகமாக இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த மலாய் ஸ்மெல்லு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேபி இந்த ரவடி குல்ஃபினா அந்த மலாய்க்கு ஸ்பெஷலாக இருக்குல்ல. பட் எனக்கு தெரியல. பட் குட். ஆன் பண்ணிட்டியா? சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா 180 என்னமோ ஆச்சு. 180 ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு பாருங்க ரேட்னா கொஞ்சம் ஃபலூடா 50, தென் ஜிகர்தண்டா 50, பாதாம் ஷேக் 40, ஷேக் எல்லாம் 40, ஐஸ்கிரீம்ஸ் 30, தென் பாதாம் குல்ஃபி எல்லாம் 40, 50. இந்த ரபடி நான் சாப்பிட்டோன்னா அது 50 ரூபா. பட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஓகே பரவாயில்ல. ரேட்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அஃபோர்டபுள் தான். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பஸ் என்ன சொல்லுவேன்னா ட்ரை வந்து என்ன ட்ரை பண்ண சொல்லுவேன்னா இந்த பாதாம் இது ஃபலூடா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 50 ருபீஸ்க்கு ஓகே ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த ரீசன்ஸு என்ன ஐஸ்கிரீம் ஆட் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்கள் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி என்ன யஷ்வந்தா. தேங்க்யூ ஓ தேங்க்யூ பிரதர். தேங்க்யூ. ஸோ நம்ம யஷ்வந்த் ப்ரோ தான் நம்மளுக்கு பண்ணார். ஸோ நல்லா போட்டார். ஃபலூடா சூப்பராக இருந்தது. ஓகேங்களா. பட் 50 ருபீஸுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான். எனக்கு தெரிஞ்சு 50 ருபீஸுக்கு நம்ம சம் ஷாப்லாம் 180. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ரீசெண்டாக ஹையஸ்ட்டாக சாப்பிட்டது வந்து ஃபலூடா வந்து நான் 280 சாப்பிட்டேன். ஷோ நான் வரும். ஸோ நாங்கள் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் லொக்கேஷன் போட்டு சொன்னார். நான் போட்டிருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஹையஸ்ட் வந்து 280 தான். பட் அங்கே வந்து கண்டிப்பாக 280க்கு என்ன போடுவாங்களோ அவங்க எல்லாம் போட்டுருக்காங்க. ஸோ 50 ருபீஸுக்கு என்ன இருக்குமோ கண்டிப்பாக எல்லாம் செஞ்சுருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஒர்த் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ட்ரை பண்ணிங்க. ஃபுல்லாக இங்கே சூப்பராக இருக்குது. நல்லாயிருக்கு. ஸோ நம்ம அவங்க எல்லாம் அடுத்த வீட்டில் பார்க்கலாம். அண்டில் தென் சைனிங் ஆஃப்னா சொல்ல வராது. சரி எப்போதும் போல அடுத்த வீட்டில் பார்க்கலாம். பை ஃப்ரம் மீ.